ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லதாஸ் உலகம். இப்போ வந்து சீசன் சேஞ்சுனால நிறைய பேர்த்துக்கு சளி இருமல்லாம் வருது இல்லைங்களா? அந்த மாதிரி சளி இருமல் தொல்லை இருக்கும்போது நம்ம வீட்டிலையே ஒரு பொடி ரெடி பண்ணி அதை சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த இருமலை சரி பண்ணிக்கலாம். அது என்ன பொடி, எப்படி வீட்டிலையே ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னா, இந்த பெரிய பிளேட்டில் இருக்கிறது சுக்கு 50 கிராம். இதை வந்து தட்டி வச்சுக்கலாம். சமையலுக்கு வந்து இஞ்சி சுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த மேல் தோலை சீவிட்டு தான் யூஸ் பண்ணணும். இந்த சுக்கையும் வந்து கத்தி வச்சு லேசாக மேல் தோலை சுரண்டிட்டு தான் அப்புறமா நான் தட்டிகிட்டு இருக்கேன். இது வந்து சித்தரத்தை 50 கிராம். இந்த சின்ன பிளேட்டில் இருக்கிறது மிளகு, இதுவும் 50 கிராம். இது வந்து திப்பிலி, இதுவும் 50 கிராம். ஃபஸ்ட்டு வந்து சுக்கை வந்து 1-2 தட்டி வச்சுக்கலாம். அதே மாதிரி சித்தரத்தையும் தட்டி வச்சுக்கலாம். சித்தரத்தையும் தட்டி வச்சுட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி 1-2 தட்டினா போதும். இந்த பிளேட்டில் சுக்கு தட்டி வச்சுருக்கேன். இது 1-2 தான் தட்டி வச்சுருக்கேன். நம்ம வந்து அப்படியே போட்டு வறுத்தோம் அப்படின்னா ஹீட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் உள்ளுக்குள்ளே போகாது. அதனால் இந்த மாதிரி சுத்தியில் வச்சு 1-2 தட்டிட்டு வறுத்தோம் அப்படின்னா எல்லாமே ஈவனாக வறுபடும். அரைக்கும் போது நைஸ் பவுடராக கிடைக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு வானிலை அடுப்பில் வச்சுட்டு இந்த சுக்கு தட்டணும் இல்லைங்களா, அதை வறுத்துக்கலாம். நம்ம விரலை வந்து திருப்பி வச்சு பார்த்தோம் அப்படின்னா நல்லா சூடேறி இருக்கணும். வறுக்கும்போது நல்ல வாசனையும் வரும். அந்தளவுக்கு வறுத்துக்கலாம். நம்ம சுத்தியலில் தட்டும்போது கொஞ்சம் பவுட்ரு மாதிரிலாம் ஆகிருக்கும்ல, அது வந்து ரொம்ப தீஞ்சிராமல் பார்த்து வறுத்து எடுத்துக்கணும். இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிட்றேன், வறுபட்டுருச்சு. அடுத்து வந்து தட்டி வச்ச சித்தரத்தையை சேர்த்து வறுத்துக்கலாம். சித்தரத்தையும் அதே மாதிரி வறுக்கும்போது நல்ல வாசனை வரும். கை பொறுக்க முடியாத அளவுக்கு சூடு ஏறி இருக்கும். அந்த அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். இது நல்லா வறுபட்டுருச்சு. வாசனை பாருங்கள், சூப்பராக வருது. இதை வந்து தனி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அடுத்து வந்து அதே வானொலியிலேயே திப்பிலியை சேர்த்து வறுத்துக்கலாம். இதுவுமே வறுபட்டுருச்சுன்னா நல்ல வாசனை வரும். இது வறுபட்ட பிறகு கடைசியாக வந்து மிளகு சேர்த்து வறுத்துக்கலாம். ஸ்டார்டிங்லேயே சேர்த்துட்டோம்னா மிளகு ரொம்ப வறுபட்டுரும். அதனால் திப்பிலி வறுபட்ட பிறகு சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணையுமே ஒரே பிளேட்டில் வச்சுருக்கேன். அந்த சித்தரத்தை இருக்குல்ல, அதை மட்டும் தனி ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். ஏன்னா சித்தரத்தை வந்து நைஸ் பவுடராக அரைய கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் அதை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு அப்புறமா மீதி இருக்கிற 3 பொருளையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதெல்லாம் ஆறட்டும். ஆறின பிறகு இப்போ மிக்சி ஜாரில் சித்தரத்தை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், சித்தரத்தையை ஃபஸ்ட்டு நைஸாக அரைச்சாச்சு. இது கூடவே மீதி இருக்கிற சுக்கு, மிளகு, திப்பிலி இதையும் சேர்த்து ஃபைன் பவுடராக வர மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி முடிச்சாச்சு பாருங்கள், நல்லா நைஸ் பவுடராகவே கிடச்சிருச்சு. இப்போ வந்து இதை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுறலாம். இதை வந்து சலிக்க தேவையில்லை. இல்லை ரொம்ப ஃபைன் பவுடராக வேணும் அப்படின்னா சலிச்சு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து சலிக்கலை, அப்படியே தான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இது வந்து சில்லுன்னு ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம கண்ணாடி பாட்டிலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் 200 கிராம் அளவுக்கு இந்த பவுடர் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் பாதி அளவுக்கு போதும் அப்படின்னா ஒவ்வொரு பொருளும் தனித்தனியாக 25 கிராம் அளவில் வாங்கினா டோட்டலாக 100 கிராம் கிடைக்கும். இப்போ வந்து இந்த பொடி நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலுக்கு மாற்றி வச்சுருக்கேன். அதுலேயே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதில் இருமல் பொடின்னு எழுதி வச்சுருக்கேன். சின்னவங்களுக்குன்னா நம்ம சாப்பிட்ற ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து 1 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து நல்லா குழைவாக குழைச்சிட்டு காலையில் நைட்டு 2 வேளையும் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்ணும். அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக கலந்து சாப்பிட்ணும். நம்ம சாதாரணமாகவே சளி இருமல் அப்படின்னாவே சுடுதண்ணி குடிப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த மருந்து சாப்பிடும்போதும் சுடுதண்ணி தான் குடிச்சிக்கிட்டு இருக்கணும். பெரியவங்களுக்குன்னா 3/4 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி எடுத்துட்டு அதே மாதிரியே சாப்பிட்ணும். நமக்கு சளி இருமல் ஆரம்பிக்குது பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்டார்டிங்லேயே சாப்பிடணும். அப்போ தான் இது வந்து சீக்கிரமாக க்யூர் ஆகும். ஒரு 2 நாள் சாப்பிட்டோன்னாலே சரியாயிடும். இப்போ மழை சீசன்லாம் நமக்கு அடிக்கடி சளி பிடிக்கும், தொண்டை கரகரப்பு, ஃபீவர், இருமல் இந்த மாதிரியெல்லாம் வரும்ல. அப்போ வந்து இது ரொம்ப நல்ல மருந்தாக இருக்கும். அலோபதி மருந்தெல்லாம் சாப்பிட்டோம்னா சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய வருன்றாங்க. ஆனால் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. நீங்களே இதே மாதிரி தேவைப்படும் போது ப்ரிப்பேர் பண்ணி வச்சு இந்த மருந்தை சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நிறைய லைக்ஸ் வந்ததுனா தான் இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு போய் சேரும், மற்றவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். அப்படியே லதாஸ் உலகம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் கொடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.